இந்த செயற்கையான இயற்கையிலே மனசை பறி கொடுத்து மயங்காத, கவலை மறந்து இயற்கையோடு ஒன்றி இணைந்து மகிழாமல் வீட்டில் உட்காந்து மொபைலை பார்த்துக்கிட்டு கண்டதை நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டு கிடைக்கலையேன்னு சொல்லி புலம்பிக்கிட்டு பொறுமிக்கிட்டு வேதனை வலியை இன்னும் வலி அதிகமாக்கிக்கிட்டு குத்தி கலரி பழசை நினச்சி துன்பப்பட்டுக்கிட்டு பேசுனது சொல்லுனது தூட்டுறது கோவப்பட்டுக்கிட்டு கேட்கலையே பார்க்கலையே தூக்கலையே அன்பாக இருக்கலையே அப்படின்னு நினைக்கிறது சரியா? அதுவே போதுமா இறுதியா? நண்பர்களோடு சேர்ந்து குடும்பத்தோடு மகிழ்ந்து பேசி சிரித்து புரிஞ்சு புரியாததை கேட்டு ஆக்கையை புரிஞ்சுக்கிறதுக்கு என்ன குறையாக இருந்தது? இதுக்காக கவலையிலே மூழ்கி இருக்கிறதையே விரும்புகிறோம். இல்லாத கவலையை இல்லை சின்ன கவலையை ஊதி பெருசாக்கி பூத கண்ணாடியில் பார்க்குறத விரும்புகிறோம். எதையும் பெருசாக பார்க்குறது தான் மனுஷனோட இயல்பா, அதுதான் நம்மளோட பண்பா அப்படி சொல்லி கேட்குறோம். இதில் எதுக்கு இப்படி இருக்கணும், என்ன காரணத்தால் இது எப்படி பெரிய ஆசை, பெருசாக இருக்கணும், பெரிய கனவு, பெரிய லட்சியம், செல்வாக்கு, பணம், பொருள், செல்வம், நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கணும், புகழ், பேருன்னு சொல்லிட்டு இத்தனை இதில் ஓடிக்கிட்டே நம்மளோட வாழ்க்கையை வாய்ப்பை எத்தனை மரம், எத்தனை விதம், ஒரு மரத்தோட குணம், அது எப்படி எத்தனை வருஷமாக, எத்தனை 100 ஆண்டுகளா, லட்சக்கணக்கான ஆண்டுகளா மாறி மாறி அமைச்சு வந்திருக்குது, தாக்கு பிடிச்சிருக்குது, எத்தனை கடுமையான சூழல்களை தாண்டி கடந்து வந்திருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி தன்னை அமைச்சிருக்குது. எல்லாம் எண்ணி பார்த்தாக்கா எவ்வளோ இயற்கை பிரமிப்பாகவும் பிரம்மாண்டமாகவும் இருக்குது. இதை பார்த்து வியந்து நம்மளோட உயரம் வாழ்வு அளவு புரிந்து எது அவசியம், தேவை, உண்மையானது, அவசியமானது, நடக்க வேண்டியது, தேட தகுந்தது, முயற்சி செய்ய அடைய உகந்ததுன்னு பார்த்து நேரத்தை செலவிடாமல் யாரோ சொன்னாங்க, யாரோ படித்து காட்டினாங்க அப்படி சொல்லிட்டு எதிர்வினையாற்றுறதுக்காக நான் ஓடுறேன், சேர்த்து வைக்கிறேன், சம்பாதிக்கிறேன், படிச்சுட்டுருக்கிறேன், என் பிள்ளைய படின்னு சொல்லிட்டு டாக்டருக்கு, நீட்டுக்கு, கோச்சிங் கிளாஸ்க்கு அனுப்பி தயார்படுத்திட்டு இருக்கிறேன்.
இயல்பாக தன் வலிமையால் வர வேண்டியதை கிடைக்க வேண்டியதை இது ஒரு கடுமையான மனத்தாக்குதலுக்கு உட்படுத்தி அது இயல்பில்லாததான் மாத்திரமா? நம்ம விருப்பத்தோட இயல்புலே இருந்திருந்தா கூட இவ்வளோ கஷ்டமாக கடினமாக இருந்திருக்காதா? இது சரியா, தேவையா, அவசியமா? இவ்வளோ கடுமையாக நடந்துக்கணுமா? இவ்வளோ மனப்போராட்டம், வேதனை, வலி தேவையா? இவ்வளோ சேர்த்து சம்பாரித்து படிக்க வச்சு கஷ்டப்பட்டு என்ன நடக்குது? தனக்கும் தன் சந்ததிக்கும் குடும்பத்துக்கும் பயன்பட வேண்டிய அறிவு, ஆற்றல், ஆளுங்க எங்கே போய் முடிகிறோம்? ஏன் இவ்வளோ கடுமையாக இருக்கணும் உலகம் வாழ்வு? சிலருக்கு மகிழ்வாகவும் போதுமானதாகவும் பாதுகாப்பானதாகவும் உயிர் வளர்க்குறதாகவும் இருக்க சிலரோட வாழ்வை அழிக்கிறது நியாயமா? இது இப்படியே இருக்கணுமா, தொடரணுமா? இங்கே ஓரளவுக்காச்சும் எல்லாருக்கும் வாய்ப்பு கிடைக்கணும் வேண்டாமா? அதிகப்படியான இடத்த அனுபவிக்கிறாங்க, அதிகப்படியான ஆளுங்களோட உழைப்பை அனுபவிக்கிறாங்க. எதுவும் கிடைக்காத வாழ்வு இல்லாமல் அழிஞ்சு போகிறாங்க. இவ்வளோ ஏற்றத்தாழ்வு ஏன்? சக மனுஷனோட வாழ்வு உயிர் போகும்போது நான் பணக்காரன், பேர் புகழ் இருக்கிறான், நான் செல்வர்ட்டின்னு சொல்லி காட்டிக்கிறதுல இத்தனை கோடி இருக்குது, வருமானம் இருக்குது, சொத்து இருக்குது, இந்த பெயிண்டிங்கு கலெக்ஷன்ஸுக்கு இவ்வளோ காசு இருக்குது, மதிப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என் பேர் வரணும், எல்லா பத்திரிக்கையிலும் நான் தெரியணும், என் முகத்தை காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு விளம்பரம் எதுக்கு? இப்படிப்பட்ட விளம்பரங்களாம் படுத்துகிறவங்கள, அறிவில்லாதவங்கள நம்ம பெரிய ஆளுமையாகவும் தலைவராகவும் புகழ் பெற்றவங்க, பேர் இருக்கிறவங்கன்னு சொல்லி காட்டிக்கிறது, அவங்களோட நம்ம ஒரு ஃபோட்டோ எடுத்துக்க மாட்டோமா? அவங்கள பற்றி பேசுகிறது, அவங்க போகிறது வர்றது தகவல் எல்லாத்தையும் திரட்டி வச்சுக்கிறது, எங்கே இருந்தேன் இது எதுக்காக? இது ஒரு பைத்தியக்காரத்தனமா இல்லையா? அப்போ பேச வேண்டியது பார்த்தாலும் அடுத்தவனை புலம்பிக்கிட்டு, இல்லாதவன் ஏழ்மையாக வறுமை பத்தலை அப்படி சொல்லிட்டு பொறுமிக்கிட்டே இருக்கணுமா? அதுக்காக தான் நாங்கள் நல்லா இருக்கிறோம், வாழறோன்னு பேசினாக்க காட்டினாக்க அந்த மாதிரி மித்தவங்களும் வரணும், வாழணும், வளரணும் அப்படி சொல்லி ஓடுவான், உழைப்பான், சேர்த்து வைப்பான், முயற்சி செய்வான். அப்போ நாட்டுக்கு வருமானம் கிடைக்கும், நாங்கள் உட்காந்து செய்யலாம், சாப்பிட்லாம் அப்படி சொல்லிட்டு அரசாங்கம் திட்டம் போட்டுட்ருக்குதா? இதை புரிஞ்சிக்க முடியாத நிலையில் தான் நம்ம மக்கள் இருக்காங்களா? இது சரியா?
இப்படியே தொடர முடியுமா? வளருமா? வாழ்வு இருக்குமா? தெரியாதவன் புரியாதவன் எல்லோரும் விழிப்பு அடைஞ்சாக்க என்ன செய்யணும்? எங்கே போகுது வாழ்வு? எப்படி எவ்வளோ ஏற்றத்தாழ்வு? அது எப்படி சூழ்ச்சியாக நம்ம கையை வச்சு கரில் வச்சு கண்ணை குத்துறாங்க. நமக்குள்ளார சண்டை சச்சரவை உருவாக்கி அடிச்சுக்கிட்டு பழி போட்டுக்கிட்டு இருக்கிறோமா? இல்லை என்ன எதுன்னு நடந்துக்கிறத எப்படி நடக்குதுன்னு புரிஞ்சுக்கிறத விருப்பம் இல்லாமல் இருக்கிறோமா? இல்லை அரசாங்கம் செய்யுது, இல்மு நாட்டியிருக்கிறாங்க, சில பேருக்கு மட்டும் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறது நம்ம உண்மையை மறைக்கிறது, நம்ம பொறுப்பை மறக்கிறதுக்கு ஒரு மாற்று வழியாக இருக்குதா? உண்மையாலுமே அப்படி நடக்குதா? நீ வளர்கிறத வாழறத யார் தடுக்கிறா? ஏன் வளர முடியல? ஏன் புரிஞ்சு அடுத்தவங்களை ஒத்துக்க வைக்க முடியல? ஏன் உன்னால் அரசியல்வாதிகளை மக்களை அவங்க விருப்பத்தை நிறைவேற்றி செல்வாக்க பெற முடியல, அதிகாரம் செலுத்த முடியல, அவங்களோட நன்மதிப்பு வாக்குகளை பெற்று அவங்கள ஆள முடியல? உன்னை யார் தடுத்தது? இப்போ உன்னோட சிந்தனை கேள்வி எதுவாக இருக்குது, எப்படி இருக்குது, அது யாருக்கு எந்த விதத்தில் பயன்படும்னு சொல்லிட்டு நீ எடுத்து சொல்கிற. எவ்வளோ தூரம் அதை புரியும்படி சொல்கிற? எத்தனை பேர்த்துக்கு அதை புரியுது, ஏற்றுக்க முடியுது? ஏற்றுக்கிட்டு உனக்கு ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க, ஆனால் அதிகாரம் செலுத்துறதுக்கு ஏற்றுக்கிறாங்க, அதிகாரியாக ஒத்துக்கிறாங்க. இதெல்லாம் சிந்திச்சு பார்க்கணும். சூரியன் மறைய போகுது. எந்த அளவுக்கு அழகாக வெளிச்சம் அடித்து அணைய போகிற விளக்கு பிரகாசமாக எரியுதுன்ற மாதிரி தகன்னு மின்னுது. இரவு பகல் வந்துக்கிட்டே தான் இருக்குது. பருவம் மாறிக்கிட்டே தான் இருக்குது. மழை வெயில் புயல்னு சொல்லிட்டு இதுவும் வந்துக்கிட்டே தான் இருக்குது. அறிவு இருக்கிறோம், அறிவு இல்லாதவன், புரிஞ்சவன் புரியாதவன் சொல்லிட்டு அதுவும் ஓடிக்கிட்டே தான் இருக்குது. இப்போ எதுவுமே நிலையாக இல்லாததான் இருக்குது. இதெல்லாம் பார்க்குறதுக்கோ சிந்திக்கிறதுக்கோ ஒப்பிட்டு பார்த்து ஆராய்ச்சி செஞ்சு பகுப்பாய்வு நடத்தி செயல்பட்டு இருந்தாங்க நமக்கு உண்மை தெரிஞ்சிருக்கும். நம்ம எப்படி செயல்படுறோம்? எல்லோரும் ஓடுறாங்க, எல்லோரும் செய்கிறாங்க, எல்லோரும் படிக்க வைக்கிறாங்க, எல்லோரும் வெளிநாட்டுக்கு போகிறாங்க, எல்லோரும் சேர்த்து வைக்கிறாங்க, இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, வீடு வாங்கி வைக்கிறாங்க, அந்த இன்னொரு வீடு வாங்குறாங்க, போட்டு வாங்குறாங்க, ரயில் வாங்குறாங்க, ஃப்ளைட் வாங்குறாங்கன்னு சொல்லிட்டு அதை பார்க்குறோம், பேசுகிறோம். அது பின்னாடி நடக்கிறது அதுமாரி நமக்கு கிடைக்கலையே, நமக்கு ஒரு அதிர்ஷ்டம் நடக்காதா? இல்லை பணக்காரி நமக்கு கிடைக்காதான்னு சொல்லிட்டு குறுக்கொழி போகிறதுக்கு பார்க்குறோம், பிடிக்கிறோம். இது சரியா முறையா? இப்படி தான் நடக்குமா, இருக்குமா? இப்படிப்பட்டவங்களுக்கு வாழ்க்கை கிடைக்குமா, விளங்குமா, புரியுமா? யாரும் வேலை செய்யட்டும், சம்பாதிக்கட்டும், சேர்த்து வைக்கட்டும்,
நான் சுகமாக ஊரை சுற்றி வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேன். அவங்க கடமை எதுக்கு பார்த்தாங்க, நானே வைக்க சொன்னேன், வளர்க்க சொன்னேன், படிக்க வைக்க சொன்னேன், செலவு பண்ண சொன்னேன், கஷ்டப்பட சொன்னேன். விட்டுருக்க வேண்டியதானே. அவங்களோட ஆசைக்கு சமூக மதிப்புக்கு எடுத்துட்டு இன்றைக்கி என்ன வந்து இது செய்ய அதை செய்ய அதை பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மேலே அழுத்தம் கொடுக்கறது ஏற்புடையதா, ஒத்துக்க முடியுமா அப்படி சொல்லி கேட்குறாங்க. Shh.